ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறது நல்ல ஹெல்த்தியான குறிஞ்சா புட்டு. இதற்கு தேவையான பொருட்கள்: நான் ஒரு 2.5 கப் தீட்டல் ரைஸ் ஒரு மணத்தியாலம் ஊற வைத்து நன்றாக தண்ணி இல்லாமைக்கு சுத்தப்படுத்தி ஸ்டீமரில் போட்டு எடுத்து வைத்திருக்கிறேன். 2.5 கப் ரைஸுக்கு 500 கிராம் குறிஞ்சாயில் அதுவும் நன்றாக கழுவி தண்ணிகள் இல்லாமைக்கு வடிய வைத்து எடுத்து வைத்திருக்கிறேன். இங்கே பெருகுறிஞ்சா தான் எங்களுக்கு கிடைக்கிறதே நடுஎலும்பெறாது இருந்துட்டு தான் இந்த குறிஞ்சாயில் கிடைக்கும். ஊரில் இருந்தால் சிறு குறிஞ்சா இன்னும் மிகவும் டேஸ்டாக இருக்கும் இந்த புட்டுக்கு. இதை நான் முதல் மிக்சியில் போட்டு 2 பவுடராக அடித்து கொள்ள போகிறேன். இப்போ நான் ரைஸை போட்டுக்கொள்கிறேன். ரைஸையும் போட்டுட்டு இந்த குறிஞ்சாயிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடித்து கொள்ள போகிறேன். இப்படி எல்லாவற்றையும் அடித்ததுக்கு பின்பு காண்பிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி நன்றாக அடிபட்டு விட்டது. இப்போ நான் இந்த குறிஞ்சம்மா எல்லாத்தையும் அடித்தெடுத்துட்டேன். இனி இதை அரித்தட்டில் அரித்தெடுத்து கொள்ள போகிறேன். இந்த மாவை இதற்கு போட்டு அரித்தெடுத்து கொள்ளவும். இப்போ நான் இந்த மாவு எல்லாத்தையும் அரித்தெடுத்துட்டேன். இனி வறுத்து எடுத்துக்கொள்ள போகிறேன். இப்போ நான் அடுப்பில் ஒரு தாக்கி வைத்திருக்கிறேன். இந்த எடுத்து வைத்த மாவை போட்டு வறுத்தெடுத்துக்கொள்ள போகிறேன். நன்றாக மாமுருகி வரும் வரை வறுத்தெடுத்து கொள்ள வேண்டும். வறுத்ததுக்கு பின்பு காண்பிக்கிறேன். இப்போ இந்த நன்றாக வறுபட்டு விட்டது. நான் அடுப்பை ஓப்பன் பண்ணி கொள்ள போகிறேன். இப்போ நான் இந்த கப்பால் 1 கப் குறிஞ்சம்மா அரித்தெடுத்து வைத்துக்கிறேன் வறுத்த மாவை. இதற்கு நான் கணக்கு உப்பு போடக்கூடாது. தேவைக்கு ஏற்ப ஒரு 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணீர் கொதிக்க வைத்திருக்கிறேன். இப்போ புட்டுகளாக இது புட்டு மாப்பதத்துக்கு புட்டாக குழைத்து எடுத்துக்கொள்ள போகிறேன். 1 கப் மாவுக்கு நான் 100 கிராம் வறுத்த உளுத்த மாவும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட பால் புட்டாக அவிக்க போகிறேன். பால் புட்டும் நார்மல் புட்டாகவும் அவித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். குழைக்கும் போது காண்பிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கலந்துட்டு கொதித்த தண்ணீரை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குழைத்து கொள்வோம்.
குறிஞ்சா புட்டு வந்து வயிற்று பிரச்சனைகள், வயிற்று நோக்கள், வயிற்று புண்காரர், வயிற்று பிரச்சனை ஆக்களுக்கும் சுகர்காரருக்கும் மிகவும் சிறந்த ஒரு இது குறிஞ்சாமா. சுகரை குறைக்கக்கூடிய தன்மை உள்ளது இந்த குறிஞ்சாக்கு. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு பதமாக குழைத்தெடுத்து கொள்ளலாம். குழைத்ததுக்கு பின்பு காண்பிக்கிறேன். ஊரில் வந்து நாங்கள் சிறு குறிஞ்சாவில் செய்கிறது. இது பெரு குறிஞ்சா. இந்த கயர் தன்மை இருந்தால் தான் இதுக்கு நல்லா பெரு குறிஞ்சா இன்னும் கொஞ்சம் நிறைய கைக்கக்கூடிய இதுதான். இதில் வந்து உளுத்தமாக கொஞ்சம் சேர்க்கிறது வந்து டேஸ்டாகவும் வாசமாகவும் இருக்கும். அதற்காக சேர்த்துக்கொள்வது. இந்த புட்டை வந்து இப்போ நான் நன்றாக குழைத்துட்டேன். இது என்னை குத்தி எடுத்துக்கொள்ள போகிறேன். நல்ல சின்ன குறுநலாக இதை குத்தி எடுத்துக்கொள்வோம். இப்போ நான் இதை நன்றாக குத்தி எடுத்துட்டேன். இனி அவித்து எடுத்துக்கொள்ள போகிறேன். அவிக்கும்போது காண்பிக்கிறேன். அடுப்பில் நான் புட்டு பானை வைத்திருக்கிறேன். தண்ணீர் ஊற்றி வைத்திருக்கிறேன். தேவைக்கு இப்போ தண்ணீரை விட்டு கொதிக்க விட்டு கொள்ள போகிறேன். நன்றாக கொதிக்கட்டும் தண்ணீர். இப்போ தண்ணீர் கொதித்து விட்டது. மேலால் ஆவி வருகிறது. நான் கலட்டிட்டு இதுக்கு புட்டு மாவை போட்டுக்கொள்ள போகிறேன். கொஞ்சமாக தேங்காய் திருவல் போட்டுக்கொள்கிறேன். போட்டுட்டு இந்த மாவையும் குழலுக்கு போட்டுக்கொள்கிறேன். மாறி மாறி தேங்காய் திருவலம் மாவுமாக போட்டுக்கொள்வோம். போட்டுட்டு இதை வச்சு மூடியால் மூடி அவித்தெடுத்து கொள்வோம். இப்போ இந்த புட்டு அவிந்துட்டுது. நான் ராக்கி கொள்ள போகிறேன். வந்து இந்த பிளேட்டுக்கு போட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் அவித்துட்டு எல்லாத்தையும் அவித்துட்டு காண்பிக்கிறேன். இது நான் தேங்காய் பூ போடாமல் அவித்து வைத்திருக்கிறேன். இந்த புட்டு பாலுக்கு போட்டு கிளறதுக்கு. இங்கே அடுப்பில் நான் ஒரு தாய்ச்சி வைத்திருக்கிறேன். அதை கொஞ்சம் எடுத்து வைத்து தேங்காய் பாலை விட்டு கொதிக்க விட்டுக்கொள்ளுவோம்.
கொதிக்க விட்டுக்கொள்கிறேன். இப்போ பால் நன்றாக கொதித்துட்டுது. நான் எடுத்து வைத்த இந்த சுகரையும் போட்டுக்கொள்கிறேன். சுகரை போட்டு நன்றாக கலந்து கொள்ளவும். சுகர் நன்றாக கரைந்துட்டுது. எடுத்து வைத்த இந்த புட்டை போட்டுக்கொள்கிறேன். அவித்து வைத்ததை போட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ பாருங்க, சூப்பராக இந்த குறிஞ்சா பால் போட்டு ரெடி ஆயிட்டுது. இதை நான் ஒரு 3 நிமிடங்கள் விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி கொள்ள போகிறேன். இனி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கொள்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டிஷ்ஷுக்கு எடுத்துட்டு காண்பிக்கிறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இந்த ஹெல்த்தியான குறிஞ்சா பால் புட்டும் தேங்காய் போட்ட புட்டும் சூப்பராக ரெடி ஆயிட்டுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமென நினைக்கிறேன். பிடித்திருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்தேன்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், தேங்க்யூ.